பூவாலி நிகழ்ச்சி மூலியமா கார்டனிங் பத்தி நம்ம எவ்வளவோ டிப்ஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். கார்டனிங்னா நிறைய ஸ்பேஸ் எடுத்து ரொம்ப லாவிஷா பண்ணணுங்கிறது கிடையாது. நம்ம வீட்லயே குட்டியா ஒரு ஸ்பேஸ்ல நம்மளால முடிஞ்ச கார்டனிங்க பண்ணோம்னாலே அது ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் டு த என்விரான்மெண்ட்னு சொல்லலாம். அந்த வகையில இன்றைய பூவாலி நிகழ்ச்சியில மூலிகை செடிகளை எப்படி வளர்க்கணும், அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பத்தி என்ன டிப்ஸ் பார்க்க போறோங்கிறத பார்க்கலாம். பூவாலி நிகழ்ச்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மூலிகைகளை இந்த பூவாலி நிகழ்ச்சியில் பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மூலிகையோட பேர் முசுமுசுக்கை. இதனுடைய தாவரவியல் பெயர் அப்படின்னா மிலோத்ரியா மெட்ராஸ் பாட்டனா அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரவியல் பெயரையும் குக்குர்பிடாசியா அப்படின்னு சொல்லக்கூடிய தாவர குடும்பத்தையும் சார்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சுனைகளை உடைய இலைகளையும் செந்நிற பழங்களை உடைய ஒரு ஏறுகொடி. இதில் பற்றுக்கம்பிகள் அதிகமாக காணப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே சாலை ஓரங்களிலும் நம்ம வயல்களில் இருக்கக்கூடிய அந்த மரங்களிலும் தான் இது வந்து அதிகமாக படர்ந்து வளரக்கூடிய ஒரு தாவரம். இது வந்து குரங்குக்கு எப்படி வந்து தலை முதல் கால் வரை வந்து பார்த்தினாக்கா முடிகள் அதிகமாக இருக்குதோ அந்த மாதிரி இந்த தழைகளுக்கும் அடி வேரில் இருந்து பார்த்திங்கனாக்கா அது தலையில் இருக்கக்கூடிய இலை காம்பு போன்ற எல்லா பகுதியிலும் மயிர்திரல் போன்ற ஒரு சுனை காணப்படும். இது வந்து பார்த்தோன்னா மொசு என்ற சொல்லில் வந்து பார்த்தினாக்கா குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாகனத்திலலாம் வந்து பார்த்தோன்னா இரு குரங்கின் சாறு எடுத்து அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சொற்றொடர் வந்துருச்சுன்னா அது வந்து இந்த முசுமுசுக்கு தழையோடைய சாறு தான் நம்ம மருத்துவத்துக்கு பயன்பட்டுருக்காங்க. இதனுடைய இலை, இதனுடைய வேர் எல்லாமே வந்து மருத்துவ பயனுடையது. இதனுடைய இலையில் வந்து இலையை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து நுரையீரல் சம்மந்தமான அத்தனை வியாதிகளும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. அதாவது சுவாச பையில் சுவாச குழலில் இருக்கக்கூடிய நுண்ணறையில் இருக்கக்கூடிய அழற்சி, ரணம் ஆகியத்தெல்லாம் முதல்ல தான் சூப்பராக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த இலைக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய இலையை வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாலோ அல்லது பவுடராவோ நம்ம உள்ளுக்கு எடுத்து சாப்பிட்டு வரலாம். அதோடைய வேர் இருக்குது பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கனாக்கா மூச்சுக்குழல் சம்மந்தப்பட்ட வியாதியையும் அது மட்டும் இல்லாமல் நஞ்சு முறித்தல் போன்ற வியாதிகளையும் சளியை முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. இதனுடைய இலையும் சளியை முற்றிலுமாக சுவாசப்பையில் இருக்கக்கூடிய சளியை முற்றிலுமாக வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இதனுடைய இலைக்கு உண்டு. இதை வந்து நீங்கள் எப்படி உள்ளுக்கு எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முசுக்கை இலையை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெய் இருக்குது பார்த்தீங்களா, நெய்யை வந்து ஒரு சட்டியில் 2 ஸ்பூன் விட்டுட்டு நல்லா காய்ச்சி நல்லா அது காய்ஞ்சதுக்கப்புறமா இதனுடைய தழையை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கி காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்டு வரணும். இந்த மாதிரி 3 நாள் சாப்பிட்டதுன்னா இது இருமல், இலைப்பெருமல் அது மட்டும் இல்லாமல் சளி தொல்லைகளால் ஏற்படக்கூடிய வியாதிகளும் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இழுத்து மூச்சுக்குழல் இழுத்து ரொம்ப வலியாக இருக்கும், அதெல்லாம் வந்து முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. அதாவது நீண்ட நாள் நோயினால் தளர்ந்து போன உடலை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு அற்புதமான டானிக் நம்மளுடைய முசுமுசுக்கை இலை. இதை வந்து நீங்கள் சாதாரண சூரணமாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லைனாக்கா உணவோடு சேர்த்தும் செஞ்சு சாப்பிடலாம். உணவோடு எப்படி சேர்த்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டினாக்கா புழுங்கல் அரிசி ஊற வைத்த புழுங்கல் அரிசியில் ஒரு கைப்பிடி அளவு நம்மளுடைய முசுமுசுக்கை தழையை போட்டு நல்லா மாவாக ஆட்டி அதை வந்து பார்த்தோன்னா இட்லி, தோசை, அப்பம் போன்ற உணவாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சீதளத்தால் வரக்கூடிய ஜுரம், அதாவது சளி தொல்லைகள், அது சுவாசப்பையில் வந்து பார்த்தோன்னா அடைப்பு இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஆஸ்துமா, அது பசி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களாம் அதிகமாக பசி எடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தோன்னாக்கா அந்த நாக்கு ருசி இல்லாமல் சாப்பாடே பிடிக்காது, அதையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய வியாதியும் முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய முசுமுசுக்கை தழைக்கு உண்டு. இவங்க எப்படி நம்ம மருந்தாக எடுக்கலாம் அப்படின்னு கேட்டால் இதனுடைய இலை சூரணம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து ஒரு 120 கிராம் எடுத்துக்கோங்க. நம்ம முசுமுசுக்கை இலையோட சூரணத்தை ஒரு 120 கிராம் எடுத்துக்கோங்க. தூதுவளை இலை இருக்குது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 80 கிராம் அதனுடைய சூரணத்தை எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து ஒரு 1/2 கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேலம் பிசின் இருக்கும், அந்த பிசினை வந்து நல்லா இடித்து அதில் வந்து ஒரு 200 மில்லிகிராம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்மளுடைய வெண்ணெய் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த வெண்ணெயில் நல்லா குழச்சி 2 மண்டலம் இதை வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு கேட்டினாக்கா எலும்புரிக்கு நோய், இலைப்பெருமல், சுவாச கஷ்டமாக சுவாசிக்கக்கூடிய நோய் இருந்தாக்கா அதுவும் குணமாகிடும். அதுமாதிரி ஆஸ்துமாவும் முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய முசுமுசுக்கை உண்டு. இவ்வளோ அற்புதமான ஆற்றல் கொண்ட முசுமுசுக்கையை உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டோன்னா இதனுடைய மருத்துவ குணம் தேவைப்படும் போது எடுத்து நீங்கள் ஈஸியாக பயன்படுத்தி உங்களுடைய வியாதிகளை குணப்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வேலிகளில் இருக்கக்கூடிய தாவரமாக இருக்கிறதுனால இது வேரோடு பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து நடலாம். அப்படி இல்லைன்னா அதனுடைய விதைகளை கொண்டு வந்தும் நீங்கள் பாலித்தீன் பையிலையோ இல்லது ஒரு தொட்டிகள்லையோ வச்சு நீங்கள் வளர்க்கலாம். இது வந்து பார்த்தோன்னா உங்கள் மாடி தோட்டங்கள்லையோ சரி, வீட்டு தோட்டங்கள்லையும் சரி நீங்கள் வச்சு வளர்த்துட்டிங்கனாக்கா இது வந்து இன்னும் அழியாமல் நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு மூலிகையாகவே பயன்படுத்திட்டு வரலாம்.
இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லி இந்த மூலிகை வளர்த்து இதனுடைய பயனை சொல்லி அதை பயன்படுத்தி நீங்கள் நல்ல பயனை அடையணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பூவாலி நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மூலிகைகளை அறிமுகப்படுத்திட்டு வரோம். இவ்வளோ அற்புத ஆற்றல் கொண்ட முசுமுசுக்கியை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். மற்றொரு நாள் வேறொரு மூலிகையோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் News7 தமிழோடு. நன்றி கூறி விடைபெறுவது சிவப்பிரியா.